தீபம் ஒளிரும் தீபாவளி ஆஃபர்ல இன்னைக்கு வீடியோல நம்ம ஃப்ரிட்ஜஸ்க்கான ஆஃபர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்ல பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஃப்ரிட்ஜஸ் ரெடி ஸ்டாக்ல அவைலபிளா இருக்கு. பிராண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா லீபர், எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல், ஹையர், போஷ், கோத்ரேஜ், ஐஎஃப்பி இந்த எல்லா பிராண்ட் ஃப்ரிட்ஜஸ்மே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. சிங்கிள் டோர்ல பாத்தீங்கன்னா 185 லிட்டர்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 260 லிட்டர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. டபுள் டோர்ல பாத்தீங்கன்னா 245 லிட்டர்ஸ்ல இருந்து ஃப்ரிட்ஜஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா ஃப்ரிட்ஜஸ்க்குமே டிஸ்கவுண்ட் பிரைஸ் இருக்கு. நீங்க டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல வாங்கும்போதே உங்களுக்கு அடிஷனலா எக்கச்சக்கமான கிஃப்ட்ஸ் இருக்கு. அந்த கிஃப்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட்ஸ் மாறும். நீங்க எந்த ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெவி டியூட்டி ஸ்டாண்ட் உங்களுக்கு வந்துடும். 500 வர்த் உள்ள ஒரு பட்டாஸ் பாக்ஸ் உங்களுக்கு வந்துருது. ஜேவி கோல்ட் பிராண்டுடைய ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டப், ஜேவி கோல்ட் பிராண்டுடைய ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் உங்களுக்கு வந்துடும். அண்ட் மேக்ஸ் பவர் பிராண்டுடைய ஒரு ஸ்டெபிளைசர் 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட உங்களுக்கு வருது. அண்ட் ஒரு 1 லிட்டர் கெபாசிட்டி கொண்ட ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் 5 பீசஸ் கொண்ட ஒரு காம்போ செட் ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க லஞ்ச் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸாகவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுல உங்களுக்கு ஒவ்வொரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி 2 or 3 அந்த மாதிரி உங்களுக்கு பிக் பண்ணி வாங்க போற ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்ஸ் வந்து. இந்த ஆஃபர் அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையம்ல இருக்க நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்ல நடக்குது. இன்னும் நிறைய ப்ராடக்ட் உங்களுக்காக இந்த ஆஃபர் வரப்போகுது. அதை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை பத்தின மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.